ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு தமிழமுதம். பொதுவாக இங்கே முட்டி வலி முதுகு வலி இல்லாத மனுஷங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. அதுலேயும் இப்பெல்லாம் வயசு வித்தியாசம் இல்லாமல் இது பொதுவான பிரச்சனையாகவே மாறிட்டு இருக்கு. முன்பெல்லாம் 40 வயசுக்கு மேலே வந்த முட்டி வலியும் முதுகு வலியும் இப்போ 15 வயசுல இருந்தே ஆரம்பிச்சிருக்குங்க. இதில் முட்டி வலிக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. எலும்பு தேய்மானம், முட்டி வீக்கம், இது மாதிரி பல காரணங்கள் இருக்குங்க. அந்த வகையில் நமக்கு சில நேரம் தூங்கி எழும்போதோ இல்ல உட்கார்ந்து எழும்போதோ அல்லது தலையை திருப்பும் போது கழுத்திலும் கால்கள் சுற்றும் போது டிக் டிக் அப்படிங்கிற சத்தம் வர்றத நாம கேட்டிருப்போம். இது வர்றதுனால ஏதாவது பிரச்சனை வருமா, இந்த சத்தம் எதனால வருது அப்படின்னு யோசிச்சுட்டு கடந்து போயிடுவாங்க. ஆனா இது எல்லாமே எலும்பு முறிவு அல்லது விரிசலா இருந்தாக்க சத்தம் அதிகமா கேட்கும், கொஞ்சம் வேதனையாகவும் இருக்கும். பலர் இந்த மாதிரி சத்தத்தை கேட்ட உடனே நம்ம மூட்டுகளில் ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைக்கிறதுல ஆச்சரியமே கிடையாதுங்க. இந்த மாதிரி சத்தங்கள் சிலருக்கு எரிச்சலா இருக்கும், ஆனா இதுல பயப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இது ஒரு பொதுவான விஷயம்தான். ஆனா முட்டியில் வலியோ வீக்கமோ இருந்து இந்த மாதிரி சத்தம் வந்துச்சு அப்படின்னா அது ஏதோ ஒரு பிரச்சனைக்கான அறிகுறியா இருக்கலாங்க. தொடர்ச்சியா சத்தம் வருது ஆனா வலி கிடையாது அப்படின்னா இதனால் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. வலி இருந்து இந்த மாதிரி சத்தம் வருது அப்படின்னா கண்டிப்பா நீங்க டாக்டரை பார்த்து தான் சிகிச்சை எடுக்கணுங்க. நமக்கு வயசு ஆக ஆக மூட்டுகளில் உள்ள ஜவ்வின் தன்மை கொஞ்சம் கெட்டியாகி எலும்புகள் அசையும் போது அதிகமா சத்தம் வரலாங்க. நீங்க நிற்கும் போதும் உட்காரும் போதும் உடம்ப நீங்க எந்த மாதிரி ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கறத பொறுத்தும் மூட்டுகளில் சத்தம் வரலாங்க. அதிகமா வெயிட் தூக்கும் போது முட்டியில ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா வராதுங்க. ஒரு சிலருக்கு முட்டியில் டிக் டிக் அப்படிங்கிற சத்தம் வரும். இந்த சத்தத்தை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. 10 7 பேருக்கு முட்டியில் இந்த மாதிரி சத்தம் வர்றது நேச்சரா இருக்குங்க. எலும்புகள் ஜாயின் பண்ற மூட்டுகளில் இருக்கிற சைனோவியல் மெம்பரேன் அப்படின்னு சொல்லப்படுற ஜவ்வும் சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லப்படுற லிக்யூடும் இருக்குங்க. இந்த ரெண்டும் தான் எலும்பு மூட்டுகள் வலி இல்லாமல் நமக்கு மூவ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. இதுல அடிக்கடி கேஸ் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குதுங்க. அதாவது சைனோவியல் ஃப்ளூயிட் மூலமா சில நேரம் பபிள்ஸ் வந்து நம்ம மூட்டுகளை மடக்கி நீட்டும் போது அந்த பபிள்ஸ் காற்று குமிழி போல உடையுங்க. அதனாலதான் டிக் டிக் அப்படிங்கிற சத்தம் வருது. மூட்டு வலி இருக்கிற ஒரு சிலருக்கு மலச்சிக்கல் இருக்குங்க. மலச்சிக்கலால் உருவான வெப்பம் இந்த எலும்பு மூட்டுகளில் இருக்கும் ஜவ்வின் ஈரப்பதத்தை மெல்ல மெல்ல குறைத்து ஜவ்வை தேய்மானம் அடைய செய்யுங்க. உடம்பில் அதிகமாக உற்பத்தியான வாயுவும் இந்த மூட்டுகளில் தான் தேங்க ஆரம்பிக்கும். விளைவு மூட்டு பகுதிகளை நீங்க அசைக்கும் போதெல்லாம் டிக் டிக் அப்படின்னு சவுண்டு வர ஆரம்பிக்குங்க. இந்த சத்தம் சாதாரணமா வரும்போது நம்ம பயப்பட தேவையில்லைங்க. வலியோட வேதனையோட வரும்போது கண்டிப்பா சிகிச்சை எடுக்கணுங்க. இது மாதிரி பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தவிர்க்கணும் அப்படின்னா தினமும் நைட் நேரத்துல 2 இட்லி அல்லது 2 சப்பாத்தி, அதனுடன் ஒரு வாழைப்பழம் அல்லது ஒரு கொய்யா அல்லது ஒரு பெரிய துண்டு பப்பாளி என அளவா சாப்பிடுங்க. காலையில் எழுந்ததும் பல் தேய்த்து ஒரு செம்பு தண்ணீர் குடித்தவுடன் கழிவுகள் வெளியேறும்படி உங்களோட உடம்ப பழக்குங்க. கழிவுகள் வெளியேறாத நாளில் கண்டிப்பா ஒருவேளை உணவை சாப்பிடாதீங்க. உங்களோட உடலின் வெளிப்பகுதியை போலவே உடல் பகுதிகளையும் கழிவுகள் இல்லாமல் சுத்தமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட மூட்டுகளில் சத்தம் வராது, வலியும் வராதுங்க. மலச்சிக்கல் வராமல் தடுக்கணும் அப்படின்னா வாரம் 2 முறை 10 பூண்டு பற்களை எண்ணெயில் வதக்கி நன்கு மென்று சாப்பிட்டு வெண்ணி குடிங்க. பெருங்காயம் சேர்த்து சமைக்க வேண்டிய உணவுகளில் மறக்காமல் கட்டி பெருங்காயம் சேர்த்து சமையல் பண்ணுங்க. அதே மாதிரி கால்சியம் குறைபாடும் இந்த பிரச்சனையை அதிகப்படுத்துங்க. பிரண்டை துவையல், கேழ்வரகு அடை, முருங்கைக்கீரை, பூண்டு பற்கள் சேர்த்த சூப் ஆகியவற்றை சாப்பிட்டு உங்களோட எலும்புகளை வலுவா வச்சுக்கோங்க. நீங்க முட்டி வலி பிரச்சனையின் ஆரம்ப நிலையில் இருந்தீங்க அப்படின்னா பசலைக்கீரை மசியலை தினமும் 1 கப் சாப்பிடுங்க. பிரண்டை துவையல வாரம் 2 முறை சாப்பிடுங்க. இரண்டுமே மூட்டுகளுக்கு இடையே இருக்கும் ஜவ்வுகளில் சைனோவியல் திரவத்தின் உற்பத்தியை தூண்டுங்க. உங்களுக்கும் முட்டியில டிக் டிக் அப்படின்னு சத்தம் வருதா, மறக்காம இந்த உணவுகளை சாப்பிடுங்க. அந்த சத்தம் ஒரு வாரத்துல சரியாயிருங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.